வணக்கம் மக்களே, நான் உங்கள் சனுபா. இன்றைக்கி நம்ம ஒரு ரெஸ்கியூ வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நைட்டு நான் தூங்கும்போது பார்த்தீங்கன்னா ஜன்னலோரமாக யாரோ அழுகிற மாதிரி சவுண்டு கேட்டுதுங்க. ஸோ என்னடா அப்படின்னு வெளியே போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சு எங்கள் தெருவில் ஒரு நாய் பார்த்திங்கன்னா ஒரு 6 குட்டி போட்டிருந்தது. ஸோ அதில் வந்து ஏதோ ஒன்று தான் கத்திக்கிட்டு இருக்குன்னு நாங்கள் போய் பார்த்தோம். ஸோ இங்கே இந்த இருக்கிற கொட்டாயில் தாங்க அந்த குட்டி போட்டிருந்து. ஸோ அதை எப்படியே காப்பாற்றலான்னு சொல்லிட்டு தான் போனோம். ஏன்னா இன்றைக்கும் நாளைக்கும் செம்ம மழை பெய்யும்னு நியூஸில் சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி விட்டுட்டோன்னா நாளைக்கு கண்டிப்பாக மழையில் மாட்டி செத்துருங்க அப்படின்ட்டு. ஸோ அவசர அவசரமாக ரெயின் கோட்லாம் போட்டு எடுத்தோம். ஸோ அந்த இடம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஒரு வழியாக எப்படியோ ரெண்டுத்தையும் காப்பாற்றிட்டோம். ரெண்டுத்தையும் தூக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ நடுக்கத்தில் இருந்தது. காலையிலேருந்து எதுவும் சாப்பிட்லன்ற மாதிரி அந்த பக்கத்தில் இருக்க ஒரு கட்டையில் இருக்க அக்கா சொன்னாங்க. ஸோ அந்த அம்மாவும் இந்த குளிர்ன்றனாலே வரவே இல்லை அதை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம ரெண்டுத்தையும் எப்படியோ ரெஸ்கியூ பண்ணியாச்சு. இது இல்லாமல் இன்னொரு இடத்துலையும் ஒரு குட்டி இருக்குதுன்னு அந்த அக்கா சொன்னாங்க. ஸோ அதை போய் பார்க்குறதுக்காக போனோம். அங்கே போகும்போதும் அந்த நாய் ரொம்ப அழுதுட்டு இருந்தது. ஸோ வாங்க பார்க்கலாம் அந்த இடம் எப்படி இருக்குன்ற பாருங்கள். இந்த ஏரியாவே ரொம்ப இடிப்பட்டு பாலடைஞ்ச கட்ட மாதிரி தான் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது நைட்டாக போயிடுது. இதுதான் அந்த 3வது குட்டி. இந்த பொந்தில் படுத்துட்டு பார்த்தீங்களா, அது பார்க்கும்போதே ரொம்ப நடுங்கிட்டு கத்திட்டு இருந்தது. ஸோ இது ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் குட்டி, மெயில் குட்டி. தொடம்போது உடம்புலாம் அப்படியே செம்ம நடுக்கமாக இருந்தது. அவ்வளோ குளிரில் படுத்துட்டு இருந்திருக்கு. ஸோ எப்படியோ 3த்தையும் அலைக்கா தூக்கி வச்சுட்டு கிளம்பிட்டோம் அங்கேருந்து. ஸோ 2 நாளாக எதுவும் அது சாப்பிட்லான்னு சொன்னாங்க அந்த அக்கா. அதனால் இப்படி பால் பேக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டு கொஞ்சம் சூடாக வெதுப்பாக கொடுத்தேன். ரொம்ப பசி போல் கொடுத்த உடனே செமையாக சாப்பிட்ருச்சு. இது இல்லாமல் எங்கள் வீட்டு ஜூலி பார்த்திங்கன்னா யாரா இவங்க 3 பேர் புது ஆளுங்களான்ற மாதிரி நோட்டம் விட்டுட்டு இருந்தா. பால் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இவங்கள நல்லா வைப் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணியில் வந்து நல்லா அப்படியே சுற்றி வச்சிட்டோம். ஸோ ஒரு 10 நிமிஷம் கழித்து கொஞ்சம் வெதுப்பான பாலில் வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிட்டு கொடுத்தோம். ஸோ செம்ம பசி போல் அடித்து குடின்னு குடிச்சிச்சுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. யாரு பால் குடிக்கிறாங்க பாரு. தூக்கி வைடி.
பார்த்திங்கன்னா பிளேட்டை நக்கி எடுத்துட்டாங்க. அவ்வளோ பசி போல். ஒரு பப்பி பார்த்திங்கன்னா அந்த தட்டிலேருந்து தலையை எடுக்கல, அதிலே படுத்து தூங்கிடுச்சு. ஸோ அவ்வளோ பசி பாவம். எப்படியோ அதுலேருந்து காப்பாற்றிட்டோம். 3த்தையும் காப்பாற்றி ஒரு அட்டை பாக்ஸ் ஒன்று வீட்டிலே ரெடி பண்ணோம். ரெடி பண்ணி அதிலே போட்டு தூங்க வைக்கலான்ட்டு. மூணு பேரையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணி, சாரீ, அம்மாவோட சாரீலாம் இருந்தது, அதை அந்த பாக்ஸ்குள்ளே போட்டுட்டு படுக்க வச்சோம். ஸோ பார்த்தீங்கன்னா 3 பேரும் சரியான தூக்கங்க. ஒரு சின்ன அசைவு கூட இல்லை. ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்கிடுச்சுங்க. ஸோ அப்படியே நாங்களும் ஒரு ஓரமாக வச்சுட்டு நாங்களும் தூங்க போனோம். ஸோ அப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சீக்கிரமாக எழுந்திரிச்சுங்க. 3 அதுக்குள்ளேருந்து விளையாடிட்டு இருந்ததுங்க. ஸோ வெளியே போய் பார்க்கலான்னு பார்த்தான்னா காலையில் செம்ம மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நியூஸில் சொன்னாங்க. ரொம்ப புயல் காற்று அடிக்கிற மாதிரி காற்று அடிக்கும், அதுக்கேற்ற அளவுக்கு மழையும் பெய்யும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ சின்ன ஒரு பிளான் மாதிரி போட்டோம். நேற்று போய் எடுத்த இடத்த எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்ற மாதிரி யோசித்தோம். ஸோ அந்த வீடியோவை நான் உங்களை ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கொட்டாவில் இப்போதைக்கு யாரும் இல்லை. மழைன்றதுனால எல்லோரும் கிளம்பி போயிட்டாங்க. ஸோ இந்த கொட்டாலக்குள்ளே தான் இருந்தது அந்த 2 பப்பியும். எப்படி இருக்குன்றதை பாருங்கள், அந்த இடம் எப்படி இருந்ததுன்னு பாருங்கள். ஃபுல்லாக தண்ணி வந்துடுச்சுங்க. ஃபுல்லாக நேற்று மட்டும் அந்த 2 பப்பியும் விட்டு போயிருந்தோன்னா இந்நேரம் 2மே செத்து போயிருக்கும். ஒரு வழியாக நல்லபடியாக காப்பாற்றிடும் அதை. நைட்டு ஃபுல்லாக செம மழை பெஞ்சிச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக முட்டிக்கால் அளவு தண்ணி வந்துடுச்சு. எங்கள் தெருவிலே பார்த்திங்கன்னா இந்த ஏரியா தான் கொஞ்சம் கீழே இருக்கும், மட்டத்தில் இருக்கும். ஸோ அதனால் தண்ணி ஈஸியாக உள்ளே வந்துடுச்சு. எனக்கு நேற்றே ஒரு டவுட் இருந்தது, கண்டிப்பாக இதை விட்டுட்டு பப்பியை விட்டு போயிருந்தால் எப்படியும் மழையில் நனைஞ்சிடுவாங்க. ஸோ அந்த 3வது பப்பி இருந்த இடம் பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு. ரொம்ப பாவம். இது நேற்று நம்ம எடுத்த ஃபோட்டோ. ஸோ இன்றைக்கி அந்த இடம் எப்படி இருக்குதுன்னு பாருங்களேன். ஃபுல்லாக தண்ணி ரொம்பிடுச்சு. எப்படியும் ஒரு வழியாக காப்பாற்றிட்டோம் 2த்தையும். காலையில் எழுந்தோடனே கொஞ்சம் பால் கொடுத்தோம். சுட காலைல குடிச்சிட்டு திருப்பி நல்லா போய் தூங்கிடுச்சுங்க. ஸோ நல்லா பசி தான் போல். இன்னொரு ஆள் பார்த்திங்கன்னா எந்திக்கவே இல்லை. நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரதுக்குள்ளே அந்த சார் வந்து நல்லா படுத்து தூங்கிட்டாரு. ஸோ இது 2த்தையும் குடித்து முடித்ததுக்கப்புறம் தான் அவரை எழுப்பி அதுக்கப்புறம் கொடுத்தோம். ஸோ 3ங்களும் நல்லா வயிறு ரொம்ப ஃபுல்லாக குடிச்சிட்டு திருப்பியும் நல்லா போய் படுத்து தூங்கிடுச்சுங்க. ஸோ இந்த வீடியோ நான் எதுக்கு போஸ்ட் பண்ணுறேன், இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து இந்த மாதிரி நாய்ங்க பூனைங்களுக்குலாம் கொஞ்சம் ஷெல்டர் மட்டும் கொடுங்க. ஏதோ பார்க்கிங்லேயோ எதுலேயோ ஒரு இடத்துல அவங்களுக்கு தங்குறதுக்கு ஒரு இடம் மட்டும் கொடுங்க. இந்த மழையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அவங்க வாழ்கிறதுக்கு. அதுவும் எஸ்பெஷலி இந்த குட்டிங்கள்லாம் ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப அதாவது ஒரு நாளே சர்வை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் அதுக்கு பண்ணுங்க. மழை முடிகிற வரைக்கும் பாருங்கள். மழை முடிஞ்சோடனே அதை எடுத்து நீங்கள் வெளியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் அதுங்களே அவங்கள பார்த்துக்கோங்க. ஸோ
வேறு என்னென்னா பார்த்தீங்கன்னா, முடிஞ்சால் சாப்பாடு வைங்க, பால் இல்லை ஏதோ உங்களால் உங்கள் வீட்டில் எதுவும் மிஞ்சி போதோ அதை வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இவங்களுக்கும் பசி ஆற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி சொல்ல வந்ததை சொல்லியாச்சு. இந்த டாக்ஸ் உங்களுக்கு அடாப்ட் பண்ணணுன்னா ப்ளீஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன், காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். Until then, this is Sonoboy signing off. See you tomorrow. Tata, bye bye.